ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். தேவி பாகவதத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அதுக்கு முன்னே உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. இந்த தேவி பாகவத கதையை யார் யாருக்கு சொல்கிறாங்க? இப்போ நம்ம யார் சொல்கிறாங்கன்னு கேட்டுட்ருக்கோம். சூதமுனிவர் சவுனகாதி மகரிஷிகளுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போது சூதமுனிவர் சொன்னார், உங்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை ஒன்று சொல்ல போகிறேன் அப்படின்னு. உடனே இவங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சான். அப்படி என்ன கதை சொல்ல போகிறீங்க அப்படின்னதுமே, கந்தன் கூறிய கதை அப்படின்னு சொன்னாங்களாம். கந்தன் கூறிய கதையாக? முருகர் யாருக்கு கதை சொன்னார், அதை உடனே எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சவுனகாதி முனிவர்களாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், அகத்தியர் ஒரு தடவை முருகனை பார்க்குறதுக்காக போனாராம். அங்கே போனதுமே முருகர் என்ன பண்ணார், அவருக்கு நிறைய கதையெல்லாம் சொன்னாராம். அதாவது புண்ணிய தீர்த்தத்தில் நீராடின மகிமை, அப்புறம் விரதங்களோட சிறப்பு, காசி தலத்தோட மகிமை, காசியில் இருக்கிற மணிகர்ணிகாவோட மகிமை, கங்கையோட மகிமை அப்படின்னு சொல்லி நிறையா சொன்னாராம். இதெல்லாம் கேட்ட உடனே அகத்தியர் சொன்னாராம், 3 லோகங்களுக்கும் அன்னையான பரமேஸ்வரியை பற்றி விவரிக்கும் தேவி பாகவதத்தோட மகிமையை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னாங்களாம். உடனே முருகர் சொல்ல ஆரம்பித்தாராம். விவஸ்வான் அப்படின்னு சொல்லி ஒரு சூரிய தேவன் இருந்தாராம். அவருக்கு வைவஸ்தமன் அப்படின்னு ஒரு பையன் இருந்தாங்களாம். அவருக்கு ரொம்ப நாளாக குழந்தைகளே இல்லையா. உடனே அவருக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வசிஷ்டரோட ஆணைப்படி புத்திர காமஷ்டி யாகம் ஒன்று செஞ்சாங்களாம். வைவஸ்தமனோட மனைவி பேர் சிரத்தாதேவி. அவங்களுக்கு பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாம். அதனால் அந்த யாகத்தை நடத்தினா ஹோதா அப்படிங்கிற முனிவர்கிட்ட போய், எங்கள் கணவனுக்கு தெரியாமல் நீங்கள் எனக்கு பெண் குழந்தை வேணும்னு சொல்லி யாகத்தை நடத்துங்க அப்படின்னாங்களாம். அப்புறமேட்டு பார்த்தா யாகம் முடிஞ்சதுமே அந்த அக்னியிலேருந்து ஒரு பெண் வந்துதான். அந்த குழந்தைக்கு இலா அப்படின்னு சொல்லி அக்னி பகவானே பேர் சுட்டிட்டாராம். உடனே மன்னன் நான் பையன்தானே கேட்டேன், இது எப்படி பெண்ணாக வந்தது அப்படின்னு சொன்னாங்களாம். வசிஷ்டர் சொன்னார், இது உன் மனைவியோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவனை பஞ்சாட்சரி மந்திரத்தால் நீ பூஜை செஞ்சினாக்கா இந்த பெண்ணாக இருக்கிற குழந்தை ஆணா மாறிடும் அப்படின்னாரா. உடனே சிராத்த தேவனும் பரமேஸ்வரனை நினச்சி வழிபட்ட. அப்படி வசிஷ்டரோட தவ வலிமையினால் எல்லாரோட கண்ணு முன்னாலேயுமே அந்த பெண் குழந்தை ஆண் குழந்தையாக மாறிடுச்சான். அந்த ஆண் குழந்தைக்கு சுத்தியும்னன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்களாம். உடனே அந்த குழந்தை என்ன பண்ணிருச்சு, பெரிய பையனானதுமே மேருமலையோட அடிவாரத்தில் தாருகாவனம் அப்படின்னு சொல்லி ஒரு காடு இருக்கான். அந்த காட்டுக்குள்ளார எந்த ஆண் நுழைஞ்சாலுமே அவங்க பெண்ணாக மாறிடுவாங்களாம். அப்படியா, அது என்ன காடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி சூதமுனிவர் சொன்னாராம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனியாக இருந்தாங்களாம். அப்போ பல ரிஷிகள் சிவபெருமானை பார்க்குறதுக்காக வந்தாங்களாம். உடனே பார்வதி தேவி என்ன பண்ணிட்டாங்க, வெக்கப்பட்டு எந்திரிச்சு போயிட்டாங்களாம். நம்ம யார் வீட்டுக்காவது போனோம்னாக்கா அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போகணுமில்ல. இவங்க பாட்டுக்கு நேராக உள்ளே போனதுமே பார்வதி தேவி பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டாங்களாம். உடனே சிவபெருமானும் கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, இனிமேல் இந்த காட்டுக்கு எந்த ஆண் வந்தாலும் அவங்க பெண்ணாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இதை தெரியாத சுத்தியம்னன் என்ன பண்ண, அப்படியே அந்த காட்டுக்குள்ளார போயிட்டா. அப்படியே அவரும் பெண்ணாக மாறிட்டாராம். அவர் குதிரையும் பெண்ணாக மாறிடுச்சான். இதனால் நாட்டுக்கு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேயே இருந்துட்டாராம். நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, தாம் ஒரு ஆணை அப்படிங்கிறதே அவர் மறந்து போயிட்டாராம். ஒரு நாள் சந்திரனோட மகன் புதன் அவர் அந்த பக்கம் வந்தாராம். வந்ததுமே இவரை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப ஆசையாக போயிடுச்சான். உடனே அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். கல்யாணம் பண்ணிக்கிட்டதுமே அவங்களுக்கு புரூரவன் அப்படின்னு சொல்லி ஒரு மகன் பிறந்தாங்களாம். ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் நாம் ஆணாச்சே அப்படிங்கிற நினப்பு வந்துருச்சான். உடனே என்ன பண்ணார், வசிஷ்டர்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொன்னாராம். உடனே அவர் என்ன பண்ணார், சிவபெருமானை நோக்கி நீ தவம் செய்ய அப்படின்னாராம். உடனே அவரும் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணாராம். அவர் முன்னால் தோன்றி நீ 1 மாதம் ஆணாகவும் 1 மாதம் பெண்ணாகவும் இருப்ப அப்படின்னாராம். அந்த சமயம் பார்த்து பார்வதி தேவியும் வந்தாங்களாம். வசிஷ்டரும் சுத்தியமனும் தேவியை வணங்கினாங்களாம். உடனே தேவி ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணாங்க, அரண்மனைக்கு போய் ஸ்ரீ தேவி பாகவதத்தை முறைப்படி படிச்சினாக்கா நீ நிரந்தரமாகவே ஆணாயிடுவ அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சுத்தியம்னு என்ன பண்ணான், அரண்மனைக்கு போய் அந்த தேவி பாகவதத்தை பாராயணம் பண்ணின உடனே நிரந்தரமாக ஆணாயிட்டாராம். சிஸ்டரே அவருக்கு முடி சூட்டினார் அப்படின்னு சொல்லி முருகர் அகத்தியருக்கு சொல்லியிருக்காரு. இன்னொரு கதையும் சொல்லியிருக்காரு. அந்த கதையை நாளைக்கு கேட்க போகிறோம். கேட்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.